ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவும் டெலிசியஸான சிக்கன் கோலா பால்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு போன்லெஸ் சிக்கன் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு பொரிக்கடலையை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அதே மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வத்தல் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, பெருஞ்சீரகம், கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். அதே மிக்ஸி ஜாரில் நம்ம போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இதையும் நம்ம அது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு முட்டையை நான் அடித்து வச்சுருக்கிறேன். அதில் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறையா பண்ணிங்கன்னா ஒரு முட்டை தேவைப்படும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம இதிலிருந்து குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா பால்ஸையும் இப்போ உருட்டி தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் சூடாயாச்சு. இதில் இந்த மாதிரி சேர்க்க ஆரம்பிச்சிடுங்க. நான் இதை ரொம்ப சின்ன சைஸ் உருண்டைகளாக உருட்டி இருக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக கூட உருட்டிக்கலாம். சின்ன சைஸ் உருண்டைகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துருச்சு. எப்படியும் ஒரு பேட்ச் வேகிறதுக்கு ஒரு 4 மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த கலர் வந்தோடனே எடுத்துருங்க. இதே மாதிரி மற்ற உருண்டைகளை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ். இதை சாஸோட பரிமாறுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.